அடா எப்படிடா இருக்கு டெய்லி? காலகத்தால ஆரம்பிச்சிட்டியா? அவன் மதியானம் கிட்ட ஏன்டா இப்படி பண்ற? கிறுக்க மாதிரி நினைக்காச்சும் பேசி நான் பார்த்திருக்கேன் நீ. ஓ அப்படின்னா உனக்கு வார்த்தையே தெரியாது அப்படித்தானே? நான் எப்ப நீ பேசி பார்த்திருக்கேன்? எப்பயாவது நான் வந்து முழுசா சொல்லி பார்த்திருக்கியா? கம்முலாம் சரியா அப்படி மட்டும் தான் பேசியிருக்கேன். அப்ப அது கிடையாதுல்ல. எப்ப பேசி நீ பார்த்திருக்க? ஓஹோ அப்படியா? ஆமா. டேய் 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 நாக் டவுன் பண்ண மாட்டேங்குதுடா. டேய் ஏதோ பண்றா. டேய் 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 பக்கத்துல வரான்டா. சுட போறான்டா. டேய் சுட போறான்டா. சீக்கிரம் வாடா. டேய் டேய் ஏதோ பண்றா வாடா. டேய் ஏதோ பேச வச்சறா. இருடா வரேன். லூட் அடிச்சிட்டு இருக்கடா. கொஞ்சம் தயவு செஞ்சு வர கொன்றுவாடா. டேய் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆவுடா. டேய் டேய் வாடா வந்துடுடா. சீக்கிரம் வாடா. டேய் கொன்னுட்டான்டா. ஆவுடா.